ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधकान्त नमस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी दिशाभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारूपेश कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। தீபாவளி எப்போ? 31st-ஆ? 31st மாதாஜி, 31st. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. So நரக சதுர்த்தி comes on 31st இல்லையா? So அமாவாசை comes on November 1st வந்து ஓகே ஃபைன், நோ ப்ராப்ளம். Till Mataji comes, நான் என்னைக்கெல்லாம் முடியறதோ மேக்ஸிமம் ஐ ட்ரை டு கம் அண்ட் டேக் இட் அப். முடியாத அன்னைக்கு மட்டும் நான் காலையிலேயே சொல்லிடுறேன், சரிங்களா? ஓகே, அன்னைக்கு நீங்க வாசிங்க. நான் ஆனா இன்னைக்கு ஃபுல் சாராம்சம் சாப்டர் நம்ம பார்க்கலாம். ஓகே, சம்மரி பார்த்துட்டு சம்மரி படிச்சாலே உங்களுக்கு நல்லா தெரிய வந்துடும். ஆமா, நேத்தே படிச்சோம் மத்த சும்மா லைட்டா. ஓகே, அதாவது முக்தி, சர்வபௌம பட்டாச்சாரியாருக்கு முக்தி இல்லையா, மோட்சம் இல்லையா, லிபரேஷன் சொல்லியிருக்காங்க. அத என்ன தலைப்பு கொடுத்திருக்காங்க கிருஷ்ணா தமிழ்ல? சர்வபௌம பட்டாச்சாரியாரின் விடுதலை, மோட்சம். எஸ், இந்த பிரபஞ்சத்தினுடைய இதுல இருந்து விடுதலை அவருக்கு இல்லையா. சோ வாசிங்க ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். அத்தியாயம் 6, சார்வபௌம பட்டாச்சாரியாரின் விடுதலை. 6வது அத்தியாயத்தின் சுருக்கம் ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூரால் தமது அமிர்த பிரவாக பாஷ்ய உரையில் பின்வருமாறு வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாதரின் கோயிலுக்குள் நுழைந்த போது அவர் உடனடியாக மூர்ச்சை அடைந்தார். அப்போது சார்வபௌம பட்டாச்சாரியார் அவரை தமது இல்லத்திற்கு கொண்டு சென்றார். அச்சமயத்தில் சார்வபௌம பட்டாச்சாரியாரின் மைத்துனரான கோபிநாத ஆச்சாரியர் முகுந்த தத்தரை சந்தித்து சைத்தன்ய மகாபிரபு சந்நியாசம் ஏற்றதை பற்றியும் ஜெகநாதபுரிக்கான அவரது பயணத்தை பற்றியும் உரையாடினார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மூர்ச்சை அடைந்ததும் சார்வபௌம பட்டாச்சாரியாரின் இல்லத்திற்கு அவர் எடுத்து செல்லப்பட்டதையும் கேள்விப்பட்டவுடன் மகாபிரபுவை காண்பதற்காக மக்கள் அங்கு கூடினர். ஸ்ரீல நித்யானந்த பிரபுவும் இதர பக்தர்களும் அதன் பின்னர் ஜெகநாதரின் கோயிலை வந்தடைந்தனர். அவர்கள் சார்வபௌம பட்டாச்சாரியாரின் இல்லத்திற்கு திரும்பிய போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வெளிப்புற உணர்விற்கு திரும்பினார். சார்வபௌம பட்டாச்சாரியார் அவர்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்று மிகுந்த கவனத்துடன் மகா பிரசாதத்தை பரிமாறினார். அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடன் நன்கு பழகத் தொடங்கிய பட்டாச்சாரியார் தமது அன்னையுடன் சகோதரியுடைய இல்லத்தில் மகாபிரபு தங்குவதற்கு ஏற்பாடு செய்தார். அவரது மைத்துனரான கோபிநாத ஆச்சாரியார் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் கிருஷ்ணரே என்று நிலைநாட்டினார். ஆனால் சார்வபௌமராலும் அவரது பல்வேறு சீடர்களாலும் அதனை ஏற்க முடியவில்லை. இருப்பினும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் கருணையின்றி யாராலும் அவரை புரிந்து கொள்ள இயலாது என்பதை கோபிநாத ஆச்சாரியார் சார்வபௌமருக்கு உணர்த்தினார். சாஸ்திரங்களிலிருந்து மேற்கோள்களை வழங்கி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் கிருஷ்ணரே என்பதை அவர் நிரூபித்தார். இருப்பினும் அக்கூற்றுகளை சார்வபௌமர் தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. இவ்வெல்லா வாதங்களையும் கேட்ட ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சார்வபௌமர் தமது ஆன்மீக குரு என்றும் பாசத்துடன் அவர் கூறியவை அனைவரின் நன்மைக்காகவே என்றும் பக்தர்களிடம் கூறினார். சார்வபௌம் படிக்கட்டுமா மாதாஜி? வேற யாருன்னா படிக்கட்டும். ஒரு பத்மா மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சார்வபௌமர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை சந்தித்த போது தம்மிடமிருந்து வேதாந்தனை கேட்கும்படி மகாபிரபுவிடம் அவர் மொழிந்தார்.
அக்கோரிக்கையினை ஏற்ற ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு 7 நாட்களுக்கு வேதாந்த சூத்திரத்தின் விளக்கத்தினை சார்வபௌம பட்டாச்சாரியாரிடமிருந்து தொடர்ந்து கேட்டார். இருப்பினும் மகாபிரபு மிகவும் மௌனமாகவே இருந்தார். அவரது மௌனத்தின் காரணத்தினால் அவர் வேதாந்த தத்துவத்தினை புரிந்து கொள்கிறாரா என்று பட்டாச்சாரியார் வினவ மகாபிரபு பதிலளித்தார். ஐயா, என்னால் வேதாந்த தத்துவத்தினை மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் என்னால் தங்களது விளக்கங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதன் பின்னர் பட்டாச்சாரியாருக்கும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கும் இடையில் வேத சாஸ்திரத்தின் அதிகார தன்மை குறித்த வாதம் நிகழ்ந்தது. குறிப்பாக அவர்கள் உபனிஷதங்கள் மற்றும் வேதாந்த சூத்திரத்தை பற்றி உரையாடினர். பட்டாச்சாரியார் அருவவாதியாக இருந்தார். ஆனால் பரமபுருஷ பகவானே பரம்பொருள் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நிரூபித்தார். அருவமான பரம்பொருளை குறித்த மாயாவாதிகளின் கருத்து தவறானது என்பதை அவர் நிரூபித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி வாசிங்க. யாராவது நான் வாசிக்கிறேன் மாதாஜி. பரம்பொருள் அருவமானதோ சக்தியற்றதோ அன்று. பரம்பொருளை அருவமானதாகவும் சக்தியற்றதாகவும் கருதல் மாயாவாதிகளின் மாபெரும் தவறாகும். எல்லா வேதங்களிலும் பரம்பொருளின் எல்லையற்ற சக்திகள் ஏற்கப்படுகின்றன. பரம்பொருள் தெய்வீகமான ஆனந்தமான நித்திய ரூபத்தை கொண்டுள்ளார் என்பதும் ஏற்கப்படுகிறது. வேதங்களின்படி பகவானும் உயிர்வாழிகளும் குணத்தால் ஒன்றுபட்டவர்கள், ஆனால் அளவில் வேறுபட்டவர்கள். பகவானும் அவரது படைப்புகளும் அச்சிந்தியமான முறையில் ஒரே சமயத்தில் ஒன்றுபட்டும் வேறுபட்டும் உள்ளன என்று பரம்பொருளை பற்றிய உண்மையான தத்துவம் கூறுகின்றது. மாயாவாதிகள் உண்மையில் நாஸ்திகள் என்பதே இறுதி முடிவாகும். சார்வபௌமருக்கும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கும் இடையில் இது குறித்து நிறைய விவாதங்கள் நிகழ்ந்த போதிலும் இறுதியில் தமது எல்லா முயற்சிகளுக்கு மத்தியிலும் பட்டாச்சாரியார் தோற்கடிக்கப்பட்டார். சார்வபௌம பட்டாச்சாரியின் வேண்டுகோளின்படி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆத்மாராமா ஸ்லோகத்தினை 18 வேறுபட்ட வழிகளில் விளக்கினார். பட்டாச்சாரியார் உணர்விற்கு திரும்பிய போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது உண்மையான அடையாளத்தினை அவருக்கு காண்பித்தார். அப்போது பட்டாச்சாரியார் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை புகழ்ந்து 100 ஸ்லோகங்களை இயற்றி அவரை நமஸ்கரித்தார். அதன் பின்னர் கோபிநாத் ஆச்சாரியரும் மற்ற அனைவரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அற்புத சக்தியை கண்டு மிகவும் மகிழ்ச்சியுற்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். இது ஐ திங்க் ஃபர்ஸ்ட் கேண்டல்ல தான் வரும்னு நினைக்கிறேன். அந்த ஆத்மாராமா. ஆமா, இதுல வருது மாதாஜி. ஃபர்ஸ்ட் கேண்டல் தான் மாதாஜி. ஆத்மாராமாய முனையோ அப்படின்னு வரும் மாதாஜி. ஆத்மாராமாய முனையோ ஒரே நிமிஷம் அது சர்ச் பண்ணிக்கலாம். விஜயகுமாரி மாதாஜி, நீங்க கூட அதுதானே ஒப்பிப்பீங்க? ஆமாங்க மாதாஜி. 5.10 1.5ல தான் வரும்ல மாதாஜி. 5ல வந்து 10th verse நினைக்கிறேன் மாதாஜி. கரெக்ட். அவங்க அதுதான் ஒப்பிச்சாங்க மாதாஜி. ஓகே ஃபைன். ஸ்ரீமத் பாகவதம் கேண்டல். நான் அதான் ஃபர்ஸ்ட் கேண்டல்ல தான் இருக்கு. 5th சாப்டர்னு ஓரளவுக்கு இருக்கு. ஸ்லோகா நம்பர் என்ன? 7th சாப்டர் மாதிரி இருக்கு மாதாஜி. 7th இல்ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல தான். ஃபர்ஸ்ட் கேண்டல் தான். ஃபர்ஸ்ட் கேண்டல் தான் எனக்கு தெரியும். ஆத்மாராம முனையம் அவங்க இதுக்காக இன்டர்வியூக்காக ஒப்பிச்சது ஞாபகம் இருக்கு எனக்கு. இல்லைங்க மாதாஜி. 1.7.10 மாதாஜி. சாரிங்க மாதாஜி. 1.7.10. ஓகே ஒரு நிமிஷம். 5th சாப்டர். நான் இந்த 5th சாப்டர் தான் நினைச்சானா. ஓகே ஃபைன். மாதாஜி 371ஆம் பக்கம் மாதாஜி. சூத உவாச்சா ஆத்மாராமஸ்ச முனையோ ஆத்மாராமஸ்ச முனையோ நிர்க்ரந்தா அபி உருக்ரமே குர்வந்தி ஹைதுகம் பக்திம் இதம் போத குணோ ஹரிஹி.
Yes, yes, correct. Pushpa Mataji, Vasi. Pushpa Mataji. கடைசி பாராஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கடைசி பேரா வாசி. இந்த கடைசி ஒரு பேரா இருக்கு மாதாஜி, வாஸ்தவா படிங்க. இச்சம்பவத்திற்கு பின்னர் ஒரு நாள் காலையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாதரிடமிருந்து கொஞ்சம் பிரசாதத்தினை பெற்று அதனை சர்வபௌம பட்டாச்சாரியருக்கு வழங்கினார். எந்த ஒரு அனுஷ்டானத்திற்காகவும் காத்திராமல் பட்டாச்சாரியர் உடனடியாக மகா பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டார். மற்றொரு நாள் வழிபாட்டிற்கும் தியானத்திற்கும் மிகச்சிறந்த வழி என்ன என்று பட்டாச்சாரியர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் வினவிய போது ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தினை உச்சரிக்கும்படி மகாபிரபு அவருக்கு அறிவுறுத்தினார். மற்றொரு நாள் பட்டாச்சாரியர் தத்தே அனுகம்பரம் என்னும் ஸ்தோத்திரத்தினை சற்று மாற்ற விரும்பினார். ஏனெனில் அவர் அந்த ஸ்லோகத்தில் உள்ள முக்தி பத என்னும் வார்த்தையினை விரும்பவில்லை. அவர் அதனை பக்தி பத என்று மாற்ற விரும்பினார். ஸ்ரீமத் பாகவதத்தின் ஸ்லோகத்தினை மாற்ற வேண்டாம் என்று முக்தி பத என்பது பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை குறிப்பிடுகிறது என்றும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சர்வபௌமாவிடம் அறிவுறுத்தினார். தூய பக்தராக மாறியிருந்த பட்டாச்சாரியர் கூறினார், இதன் பொருள் தெளிவின்றி இருப்பதால் பக்தி பத என்பதையே நான் விரும்புகிறேன். இதனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் ஜெகநாதபுரியில் வசித்த மற்றவர்களும் மிகவும் திருப்தியுற்றனர். இவ்வாறாக சர்வபௌம பட்டாச்சாரியர் தூய வைஷ்ணவராக மாறினார். இதர கற்றறிந்த பண்டிதர்களும் அவரை பின்பற்றினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப அழகான வெரி நைஸ் சாப்டர் இது. ஓகே, நம்ம என்ஜாய் பண்ணி படிக்க வேண்டிய சாப்டர் இது. சர்வபௌம பட்டாச்சாரியா வந்து ஒரு மாயாவத, அவர் வெரி அதாவது வேதங்களை நல்லா கற்ற விற்பனர் அவர் ஆக்சுவலி. ஆனாலும் அவர் வந்து அத்வைத பிலாசபில தான் அவருடைய ஸ்ட்ராங் இல்லையா, அதாவது அந்த ஒரு குறிக்கோளை மட்டும்தான் அவர் வந்து ரொம்ப பிடிப்பா வந்து இருந்தது. ஸோ ஆனா பை சான்ஸ் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அவருக்கு அசோசியேஷன் இல்லையா, ஏன்னா சைத்தன்ய மகாபிரபுவுமே ஜெகநாத் பூரியில தான் இருந்தாரு. ஜெகநாத் பூரிக்கு போகும்பொழுது இந்த வீட்டுக்கு கண்டிப்பா நீங்க யாத்திரை போனா அழைச்சிட்டு போவாங்க. நீங்களா வந்து போனீங்கன்னாக்கா அந்த இடத்த கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் லாஸ்ட் டைம் போகும்பொழுது இவருடைய சமாதி மட்டும்தான் போனேன் நான். யாருடையது, நம்ம ஹரிதாஸ் தாகூர் சமாதிக்கு மட்டும்தான் என்னால போக முடிஞ்சது. ஏன்னா சமாதின்னு கேட்டா அது கரெக்டா சொல்லிடுறாங்க, அந்த இடத்துல போயிட்டு நம்ம போயிடலாம். அதுவும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான், அப்படியே உல்டாவா போயிட்டு உள்பக்கமா போய், அதாவது டிஃப்ரெண்ட் ரூட்ல தான் போனேன் நான். அந்த மாதிரி ஆயிடுது. ஒன்லி ஹரிதாஸ் தாகூர் அதுக்கப்புறம் குண்டீச்சா இது 2 இடத்துக்கு போனேன். எக்ஸ்ட்ராவா நான் போக முடிஞ்சது ஜெகநாத் பூரி போனேன். சுயமா நம்ம போறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த இடத்துக்கு நீங்க கண்டிப்பா போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த இது அதுக்கு வந்து இது சொல்லுவாங்க, என்னது குண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த குண்டு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அதுல நீங்க எவ்வளவு சோர்வா இருந்து நீங்க போய் ஒரே ஒரு 3 வாட்டி முங்கி எழுந்தாலே உங்க உடம்பு முழுவதுமே வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரிஜாய்ஸ்மெண்ட் அப்படின்னா ஆனந்தமான நிலை, ஆனந்தமயமான ஒரு உணர்வு கண்டிப்பா வரும். அன்னைக்கு நான் எப்பவுமே தண்ணியில இறங்கவே மாட்டேன். நான் ஐ எம் வெரி, எனக்கு பயம், எனக்கு ரொம்ப நீர் என்றாலே நான் போகவே மாட்டேன். அதே மாதிரி பில்டிங் ஓரமா நிக்க மாட்டேன். அதெல்லாம் எனக்கு சின்ன வயசுல இருந்தே பயம். சோ கடல் தண்ணி கிட்ட போனா கூட போக மாட்டேன். சும்மா நின்னுட்டு தூரமா நின்னுட்டு வந்துருவேன் நான். அது பேசிக்கலி என்னுடைய அதாவது மேல ஒரு 4th ஃப்ளோர் 3rd ஃப்ளோர் எல்லாம் போனீங்கன்னா அந்த எட்ஜ்ல போய் நிக்க மாட்டேன். அது எனக்கு அப்படியே நானே விழுந்துற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதனால நான் அந்த எட்ஜுக்கு எல்லாம் போறதே கிடையாது. அது சின்ன பிராயத்துல இருந்தே இருக்கு எனக்கு. சின்ன வயசுல ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்குமா? அதான் இப்ப நான் அதை போய் நின்னு பாக்கல, அந்த மாதிரி நின்னு பாக்கல பில்டிங் ஓரமா. ஆனா தண்ணியில எனக்கு போகிறதுக்கு எனக்கு விருப்பமே இருக்காது. இப்ப ஆனா இந்த கிருஷ்ணா கான்சியஸ் வந்த பிறகு அந்த பயம் எல்லாம் ரொம்பவுமே குறைஞ்சிருக்கு. நான் பிளைட்ல போகும்பொழுது கூட பயப்படுவேன் ரொம்ப நான். ஆனா இப்ப எல்லாம் பயப்படுறது இல்லை. இப்ப தைரியமா போயிட்டு வந்துடுறேன் நான். அதுதான், ஏன்னா பாம்பு வந்தப்பவே நான் பயப்படல. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, எப்படி நம்ம இவ்வளவு அமைதியா இருந்தோம் அப்படின்றதே. பாம்பை பார்த்தா எல்லாருமே பயப்படுவாங்க இல்லையா? வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயம் இல்லையா மத்தாஜி? நான் பயப்படவே இல்லை, ஏன்னா அதை தாண்டிதான் நான் வெளியே போனோம்.
அப்படி எப்படி உங்களுக்கு இல்லையா? அதுவே வாசப்படியா நின்னு இருக்கு அது. நீங்க அதை தாண்டி தானே நீங்க போக முடியும். கதவையே சாத்த முடியாது நீங்க இப்போ. அப்படி ஒரு சுச்சுவேஷன். அப்போ பயம். இப்போ நினைச்சு ஒரு க்ஷணம் எனக்கு யாருமே இல்ல வேற இல்லையா? அப்போ எனக்கு பயமே வரல. அது எதுக்கு பயம் வரலன்னு எனக்கு கூட தெரியல. அதாவது அப்புறம் நீங்க அது வரைக்கும் அது போற வரைக்கும் அப்படியே நின்னுட்டு இருந்தீங்களா? எஸ், அது வெளியே போன உடனே நானும் வெளியே போயிட்டேன். எல்லாம் பகவான் அந்த மாதிரி. ஆமா, அந்த மாதிரி உங்க கிளாஸ் முடிஞ்ச உடனே நான் போய் அந்த குரோட்டன் செடி வாங்கிட்டு வரணும். அதுதான் ஃபர்ஸ்ட் வேலை எனக்கு. சோ அப்படி இங்க நீங்க யார பத்தி சொல்லிட்டு இருந்தேன் நானு? சர்வபாம பட்டாச்சாரியா பத்தி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? எங்க ஸ்டார்ட் பண்ண நானு? ஏதோ லிங்க் வரணும்ல, அது மறந்து போச்சு. ஓகே, இவர் வந்து மாயாவாதி இல்லையா? சோ நீங்க எல்லாருமே யாத்திரைக்கு போகும்பொழுது கண்டிப்பா நீங்க அந்த குளத்துல வந்து அங்கேயும் முங்கறதுக்கு எனக்கு ரொம்ப எசிடென்டா தான் நின்னுனே இருந்தேன். ஆனா எல்லாரும் இறங்கின பிறகு ரொம்ப நன்னா இருக்குன்னு சொன்ன உடனே நானும் என்ன பண்ணிட்டேன், என்னுடைய பேக யார் கையில கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு 3 வாட்டி, ஜஸ்ட் 3 வாட்டி முங்கி எழுந்தேன். அந்த முங்க கூட மாட்டேன். ஐ திங்க் ருக்மணி மாதாஜி எல்லாம் பாத்துருப்பாங்க. நான் மாயாப்பூர்ல முங்கறதுக்கே எனக்கு முடியல எனக்கு. சோ அந்த மாதிரி பயம். சோ நீருனாலே பயம். அதனால ஆனாலும் முங்கினேன். மாயாப்பூரை விட இன்னும் நல்லா அந்த இடத்துல வந்து குளத்துல அங்கெல்லாம் கொஞ்சம் தானே மாதாது தண்ணி இருக்கும். அந்த குண்டுல எல்லாம் அப்படி தண்ணி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்கும். இல்ல அது வந்து ஆறு, கங்கை நதி. எங்க மாயாப்பூர் வந்து கங்கை நதி இருக்காங்க. சோ கங்கை நதியில வந்து அது ஒரு அந்த ஒரு கட்டு மாதிரி போட்டிருக்காங்க, அது தாண்டி போக கூடாதுன்னு சொல்லிட்டு. அங்க நம்ம முங்கி எழுந்துக்கலாம். அவ்வளோ ஷாலோ வாட்டர் தான் அது. இருந்தாலும் எனக்கு அந்த நீருனாலே பயம் இல்லையா? மேபி போன ஜென்மத்துல ஏதோ பண்ணியிருப்பேன், அப்படிதான் நினைச்சுக்கிறது நான். நீர் அப்படி நீருனாலே பயம். சோ அந்த குளத்துல வந்து 3 வாட்டி முங்கி எழுந்த உடனே உங்களுக்கு இந்த பக்தியினுடைய அந்த பரவசம் என்பது கண்டிப்பா எல்லாருமே சொன்ன ஒன்றுதான் இது. ஆக்சுவலி அந்த இடத்துல அதாவது தட் ஃபீலிங். சோ அதாவது ரொம்ப நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கு அப்படின்லாம் சொன்னவங்க உண்டு. அது எனக்கு கூட அந்த ஃபீலிங் வந்தது. ஸோ நீங்க யாருன்னா பூரி ஜெகநாத் போனீங்கன்னா டோன்ட் கோ அலோன். ஸோ யாத்திரை மாதிரி போங்க. அப்போ நீங்களுக்கு 4-5 இடத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. அதுல இது கண்டிப்பா, அதுவும் எஸ்பெஷலி நம்ம இஸ்கான் டிவோட்டிஸோட நீங்க போனீங்கன்னாக்கா, இது எல்லாமே வந்து நமக்கு இஸ்கான் ரிலேட்டட் தானே. இது சர்வபாம பட்டாச்சாரியா வந்து அவங்க வீடு இன்னைக்கும் அந்த ஷர்ட் அந்த 6 சாரி இந்த சாரி என்ன கைகள் அது எத்தனை 6 தானே ஷர்ட் தானே அது 6 கைகளோட அதாவது சைத்தன்ய மகாபிரபு அந்த இது வந்து அந்த சுவத்துல அப்படியே அழகா எம்பாடிமெண்ட் பண்ணிருக்காங்க அந்த வீடு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு மூல ரூம்ல இப்ப எனக்கு அதுவும் ரீகலெக்ட் அங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா சுரங்க பாதை. அது அந்த ரூம்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா கனெக்ஷன் டு த ஜெகநாத் டெம்பிள். சோ அந்த ஜெகநாத் டெம்பிள் அங்க இருந்துதான் சைத்தன்ய மகாபிரபு வந்து அதாவது ஜெகநாத் புரி டெம்பிளுக்கு போயிட்டு சேவிச்சுட்டு வருவாராம். சோ ஸ்டில் அவங்க காட்டுறதே அந்த டிவோட்டிஸ் வந்து நீங்க அதுல ஏதாவது காசு போடுவீங்கன்றதுக்காக தான் அவங்க காட்டுறாங்களே. இருக்கிற உண்மை அதுதான். சோ ஈவன் அவர் நம்ம என்என்டி பிரபுஜி சச்சிதானந்த பிரபுஜி எல்லாம் வந்து சொன்னாங்க, நிறைய காசெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இட்ஸ் நாட் குட், நீங்க பார்த்துட்டு சேவிச்சுட்டு வாங்க அவ்வளவுதான் அப்படின்னுட்டு சொன்னாங்க. ஏன்னா எந்த நார்த் சைடு போனீங்கனாலே உங்களுக்கு வந்து காசு தான் நிறைய பறிக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அது அவங்களுடைய ஆட்டிடியூட், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாம எல்லாம் சவுத்ல இருந்து வந்திருக்கோம். ஸோ நமக்கு யாத்திரை அதை காட்டுறேன் இதை காட்டுறேன். ஆனா உண்மையில அவங்க எதுவுமே காட்ட மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. கடைசியில நீங்க காசு ஒண்ணு கொடுத்துதான் நீங்க ஏமாற்றம் அடையணும் இல்லையா? சோ அப்படி நம்ம சர்வபாம பட்டாச்சாரியா வீட்டுல வந்து ரொம்ப அழகான அந்த வீடு. அந்த வீட்டுக்குள்ள நீங்க போகும்போது அங்க சைத்தன்ய மகாபிரபுனுடைய 6 கைகள் வந்து என்னென்ன கைகள் சொல்லுங்க? சங்கு, சக்கரம், கமண்டலம், வில்லு, அம்பு. இது கமண்டலம் கமண்டலம் சொல்லிட்டேன். சங்கு, சக்கரம், கமண்டலம், கதை. கதை இருக்கா? கதை இருக்கா? ஒரு நிமிஷம் இருங்க. சைத்தன்ய மகாபிரபு இல்லையா? குழல், புல்லாங்குழல் மாதாஜி. கரெக்ட், புல்லாங்குழல். கரெக்ட், புல்லாங்குழல் கரெக்ட் மாதாஜி, நீங்க சொன்ன ரைட். அத ஒண்ணு மிஸ் ஆச்சுன்னு பார்த்தேன் நான். சோ இதோட அதாவது கிருஷ்ணர் கிட்ட இருந்த புல்லாங்குழல் இருக்கும் இல்லையா? அடுத்து வந்து கையில கமண்டலம்,
சோ அதுக்கப்புறம் வந்து கமண்டலம் யாருடையது சொல்லுங்க, யார் கையில இருக்கும்? தத்தாத்திரே இவர் சைத்தன்யர். கமண்டலம் வந்து ஈவன் பரசுராமர் கையில கூட இருக்கும் இல்லையா? கமண்டலம் சைத்தன்யருக்கு தத்தாத்திரேயர்கிட்ட இருக்கும். தத்தாத்திரேயர் கிட்ட இருக்கும். தத்தாத்திரேயா அதான். ஓகே ஓகே. ஆனா மாதாஜி சொன்னாங்க சைத்தன்யருக்குன்னு சொன்னாங்க மாதாஜி. இல்ல இருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் இதெல்லாம் அந்த ஸ்ரீசுக்திகள் தானே அவர்கிட்ட இருக்கிறது. பாவாண்ட இருக்கக்கூடிய ஸ்ரீசுக்திகள், சங்கு, சக்கரம், வில்லு, அம்பு இல்லையா? அதுக்கப்புறம் கமண்டலம், அடுத்து புல்லாங்குழல் இல்லையா? சோ இந்த இது எல்லாமே வந்து அவர் அந்த அழகா அந்த அந்த சுவற்றில வந்து பாத்தீங்கன்னா எம்பாடி அங்கே விழுந்து வணங்கிட்டு, ரொம்ப அருமையான இடம். இப்போ நம்ம வந்து பார்க்க வேண்டிய இடம். ஜெகநாத் புரிக்கு போகும்போது மிஸ் பண்ணிடாதீங்க அடுத்த வாட்டி எப்பனா போகும்போது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வந்து கோயிலுக்குள்ள வந்தார். ஆனா அவர் எங்கிருந்து வந்தாருன்றத வந்து பின்னாடி ஸ்லோகங்கள்ல வரும்போது சொல்லப்படுகிறது. அதாவது அவருக்கு வந்து அந்த பாவம், அதாவது 2 விதமான நிலைகளை அவர் வந்து அனுபவிக்கிறார் என்று பின்னாடி வர ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். ஆனா இங்க ஹை லெவலா அவர் வந்த உடனே வந்து அவரு அந்த பேரானந்தத்துல இல்லையா, அந்த எக்கஸ்டி இல்லையா, பாவ பக்தியில வந்து வந்து அவர் வந்து விழுந்துருவார் ஆக்சுவலி. சோ என்னென்ன நிலைகள், 8 விதமான நிலைகள் நம்ம படிச்சிருக்கோம். என்னென்ன வரும் சொல்லுங்க? ஒண்ணு வந்து உடல் மயிர்பூச்செறியறது இல்லையா? அடுத்து வந்து நடுக்கம் வரும், கண்ணீர் சொரிதல், மயக்கம் வருதல், மயிர் பூச்செறியும். ஆமா, மயிர்கால்கள்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆமா ஆமா இஷ்டத்துக்கு சிரிப்பாங்க, இஷ்டத்துக்கு அழுவாங்க, பக்கத்துல என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு உணர மாட்டாங்க. ஓகே, இது ஆத்மாராமாது. ஒரு நிமிஷம் இருங்க. 8 டைப்ஸ் இல்லையா? சோ இந்த மாதிரி 8 நிலைகள் அந்த பாவ பக்தியில வரும். ஓகே 8 சாரி 8 ஸ்டேஜஸ் இல்லையா? பாவ பக்தி 8 நிலைகள் இருக்கும் இல்லையா? சோ நீங்க சொன்ன மாதிரி உடல் நடுக்கம் இதெல்லாமே உண்டு பாவ பக்தியில. 9 ஸ்டெப்ஸ் ஆஃப் பக்தி. தானே அழுவாங்க, தானே சிரிப்பாங்க. ஆமா ஆமா. சோ அந்த மாதிரி 8 நிலைகள் எனக்கு மொத்தமும் எனக்கு இப்ப ரீகலெக்ட் பண்ண முடியல. இருந்தாலும் வந்து அவர் அந்த பாவங்களை வந்து கடந்து சென்றிருக்கிறார் என்று பொருள் ஆக்சுவலி. சோ அப்படி அவர் அதை கடந்து தன்னையே இழந்திருக்கார் அப்படின்னா அவருக்கு இந்த எக்ஸ்டர்னல் கான்சியஸ்னஸ் கிடையாது. இப்பெல்லாம் நாம எல்லாருமே வெளிப்புற உணர்வுல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? உள்ளுக்குள்ள வந்து நமக்கு வேற ஒரு உணர்வு இருக்கும், அது வெளியில தெரியாது. சோ அவர் முழுவதுமாக அந்தரங்கத்துல இருந்து அந்த பாவத்தோட செயல்பட்டு இருந்தார். வெளிப்புறத்துல என்ன நடக்கிறதுன்றது அவருக்கு தெரியாது. சோ அப்படிப்பட்ட ஆத்ம நிலையை வந்து அவர் வந்து பகவானோட வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணரை பார்த்த உடனே அவருக்கு வந்து அங்க ஏன்னா ராதையினுடைய பாவம் அது இல்லையா? ராதை எவ்வாறு கிருஷ்ணர் மீது பிரேமை கொள்கிறார், அவருடைய அன்பு பரிமாற்றங்கள் எவ்வாறு செய்கின்றார் என்பதை நம்ம சைத்தன்ய மகாபிரபுனுடைய செயல்களிலிருந்து நாம புரிந்து கொள்ளலாம். சோ மேலும் அங்கே சர்வபௌம பட்டாச்சாரியா டுக்கிம் அவருடைய வீட்டுக்கு இல்லத்துக்கு இது கிட்டதான். ஆனா சர்வபௌம பட்டாச்சாரியா வீட்டு நான் கேட்டேன், நான் எத்தனையோ பேர் கேட்டா கூட அப்படி ஒரு வீடு இருக்கானே அவங்க சொல்லல. அந்த குளத்திற்கு ஏதோ ஒரு பேர் இருக்கு, அந்த குளம் பேர் சொன்னா கண்டிப்பா தெரிய வரும். எனக்கு அந்த குளத்து பேர் தெரியாது, அதனால கேட்க முடியல, இப்பயும் எனக்கு தெரியாது. சர்வபௌம பட்டாச்சாரியா டுக் ஹிம் டு ஹிஸ் ஹோம், அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. மீன்வைல் கோபிநாத் ஆச்சாரியா யாரு, அதாவது சர்வபௌம பட்டாச்சாரியுடைய மைத்துனன் இல்லையா? அவர் வந்து முகுந்த தத்தா. இவர் யாரு? முகுந்த தத்தா யாரு? சைத்தன்ய மகாபிரபுடைய அசோசியேட். படிக்கலையா நீங்க? வரலீங்களா? அது அந்தரங்க காரியதர்சி மதர். ஆமா. சோ அதனால அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மியூட் பண்ணிக்கோங்க. So and talk to him about Chaitanya Mahaprabhu's acceptance of sannyasa and his journey to Jagannath Puri. So மேலும் வந்து கோபிநாத் ஆச்சாரியா வந்து முகுந்த தத்தாவை பாக்குறாரு. அவர்கிட்ட வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய சந்நியாசத்தை அவர் ஏற்றுக்கொண்டது, மேலும் வந்து ஜெகநாத் பூரி யாத்திரை, ஏன்னா அவருடைய தாயார் வந்து ஜெகநாத் பூரியை விட்டு நீங்க எங்கேயும் போக கூடாது அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி வாங்கியிருக்காங்க இல்லையா? அவரும் அந்த ஜெகநாத் பூரியில தான் நிறைய கழிச்சாரு ஆக்சுவலி. ஆஃப்டர் ஹியரிங் அபவுட் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பெயிண்டிங், இதை கேள்விப்பட்ட பிறகு நித்யானந்த பிரபு அதுக்கப்புறம் வந்து அவருடைய சகாக்கள் எல்லாருமே ஜெகநாத் டெம்பிளுக்கு வர்றதுக்கு
அதுக்கு அங்க வந்து பார்த்துட்டு அங்க இல்லாததுனால சர்வபௌம பட்டாச்சாரிய வீட்டுக்கு வந்து வர்றாங்க. சோ அவர் அங்க வந்து சேர்றதுக்குள்ள அவருடைய அதாவது அந்த மயங்கிய நிலையில இருந்த அந்த உணர்வு போய், அதாவது வெளிப்புறமா இருக்கக்கூடிய அந்த உணர்வு வந்து அவருக்கு வந்து திரும்பினது இல்லையா. சர்வபௌம பட்டாச்சார் ரிசீவ்ட் எவ்ரிவன். இப்போ எல்லாருமே வந்து அழைக்கிறார், அதாவது ரிசீவ் பண்றாருன்னா வாங்கன்னு வரவேற்று, அதுக்கப்புறம் மகாபிரசாதம் கொடுக்கிறார். ஸோ ஜெகநாத் புரியில கிடைச்ச மகாபிரசாதம். த பட்டாச்சாரியா தென் பிகேம் அக்வெண்டட். அதுக்கப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அவருக்கு வந்து அசோசியேஷன். அப்புறம் அவரை தங்கறதுக்கு வந்து அவருடைய அதாவது அங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஆண்ட்ஸ் ஹவுஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அங்க வந்து ஐ திங்க் அவருடைய மைத்துனனுடைய அம்மா வீடு தான் அது. ஸோ அவங்களுடைய வீட்டுல தான் இது வந்து அவரை வந்து தங்கறதுக்கு ஏற்பாடு பண்றாரு. இது பிரதர் இல்லா எஸ்டாப்ளிஷ்டு சைத்தன்யா. அவரால் இந்த அசோசியேஷன்ல வந்து கோபிநாத் ஆச்சாரியாக்கு நல்லா புரிய வருது சைத்தன்ய மகாபிரபு வந்து ஸ்வயம் கிருஷ்ணா தான். மேலும் அவர் வந்து வேத சாஸ்திரங்களுடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு சர்வபௌம பட்டாச்சாரியாக்கு வந்து எடுத்துரைக்கிறார். ஆனாலும் அவர் வந்து அதை வந்து பெருசா பொருட்படுத்தல. ஏன்னா வேதாந்த தத்துவங்கள் இதெல்லாமே வேதங்கள் தான் உண்மை, வேதங்கள் மட்டும் சொல்றதுதான் வந்து அதுதான் உண்மை, மிச்சம் இருக்கிறது எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல வந்து பொய் என்று நம்பக்கூடிய அத்தகைய ஒரு பிலாசபி தான் வந்து அத்வைதிகள் இருக்கிறது இல்லையா. வெறும் ஆற்றல் மட்டும்தான். சோ ஆனால் ரூபம் அதெல்லாமே கிடையவே கிடையாது என்று வாதிக்கக்கூடியவர். சங்கிக்கணும் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதாவது பாதம் என்று கொடுத்துருக்காங்க. பாதா பக்தி பாதான்னு சொல்றதுக்கு தான் அவருக்கு முக்தி பாதான்னு சொல்றதுக்கு வந்து முக்தி அப்படின்னாலே மோட்சம் இல்லையா, வெளியில அதாவது இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை அடையிறது. சோ அதற்கு பாதம் என்றால் அதுவும் வந்து பிசிக்கலா இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் தானே, அதுக்கு ஒரு ரூபம் இருக்கு இல்லையா, அதனால அவர் ஏத்துக்கவே இல்லை. பக்தி பாதம் என்றால் அது வந்து பாதை அப்படின்னு எடுத்துக்கலாம், பக்திக்கு ஒரு பாதை. அப்பயும் அவருடைய அந்த அக்செப்டன்ஸ் லெவல் வந்து, ஏன்னா அவர் வேத சாஸ்திரங்கள்ல ரொம்பவுமே விற்பனராக இருந்தாராம் சர்வபௌம பட்டாச்சாரியா. அதனால அவர் இதை வந்து அந்த அவருடைய தத்துவத்துல அவர் வந்து ஸ்ட்ராங் பிலீஃப்ல இருந்ததுனால இதை ஏத்துக்கிறதுக்கு அவருக்கு மனப்பக்குவம் வரல. ஆனா இருவருக்கும் மத்தியில வந்து உரையாடல் வரும், சைத்தன்ய மகாபிரபுக்கும் சர்வபௌம பட்டாச்சாரியாருக்குமே. ஏன்னா சர்வபௌம பட்டாச்சாரியா பீங் எ ஸ்காலர்லி பர்சன் இருந்தனால, சோ அவர் வந்து இது ஃபேவரபிளா எடுத்துக்காததுனால இருந்தாலுமே சைத்தன்ய மகாபிரபு வந்து அவரையே குருவாக ஏற்றுக்கொள்கின்றார். அப்படின்னா அந்த ஸ்தானத்தை அவருக்கு கொடுத்து அவரோட உரையாடி அவர் கொஷின்ஸ் வேதாந்த சூத்திரத்தினுடைய விளக்கங்களை எல்லாம் கேட்கும் பொழுது அவர் வந்து வேதாந்த சூத்திரங்கள் என்ன சொல்றதுன்றது அவருக்கு நன்னா தெரியும். ஆனா இவர் கொடுக்கக்கூடிய அந்த வியாக்கியானங்களை வந்து அவரால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லிட்டு யாரு சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்றார், ஆஸ்க் them to hear. சர்வபௌம பட்டாச்சி சொல்றார் சைத்தன்ய மகாபிரபுக்கு, நீ நான் சொல்ற வேதாந்த பிலாசபி கேளுங்கன்னு சொல்லிட்டு அவரும் சைலண்டா கேட்டுட்டு கடைசியில இது கேட்கிறாரு, என்ன உங்களுக்கு புரிஞ்சதா இல்லையா. ஏன்னா சும்மாவே இருக்கும்போது ஒண்ணு ஃபுல்லா புரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா எதுவுமே புரியாம இருக்கணும் இல்லையா. அதனால அவருடைய கருத்தை கேட்கும்பொழுது எனக்கு வந்து பிலாசபி வேதாந்தத்தினுடைய தத்துவத்தை அதனுடைய அந்த விளக்க உரை எனக்கு தெரியும், ஆனா நீங்க சொல்ற விளக்கங்கள் தான் என்னால ஏற்றுக்க முடியல அப்படின்னுட்டு ஐ காண்ட் அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிடுறாரு அவர் வந்து. மேலும் இவர்கள் இருவருக்கு நடுயில வந்து பாத்தீங்கன்னா வேத அந்த ஸ்கிரிப்சர்ஸ் பேஸ்ட வந்து அவங்க வந்து அதாவது சமவாதம் இல்லையா, எப்படி அர்ஜுனரும் கிருஷ்ணரும் வந்து பகவத்கீதையில அர்ஜுனர் கொஸ்டின் கேட்க கேட்க பகவான் வந்து விளக்க உரை கொடுத்தாரோ, அது போல இந்த இடத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து இவர்கிட்ட இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனும், அதாவது கடைசியில அவர் என்ன புரிய வைக்கணும்ன்ற, அதாவது வெறும் மாயாவதம் கிடையாது, இட் இஸ் அதாவது ரூபமும் உண்டு அப்படிங்கிறத வந்து அந்த நிலைக்கு அவருக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டு உணர்த்தணும்ன்றதுக்காக அவரை குருஸ்தானத்திலையும் இவர் வந்து டிசைபிள் ஸ்தானத்திலுமே வந்து அமர்ந்து அந்த கொஸ்டினை வந்து கேட்கிறார். சோ மேலும் he proved the conception of Maya the philosopher concerning the impersonal truth or மேலும் அவர் கேட்க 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 இவர் பதில் உரைக்க ரெஃபரன்சஸ் எல்லாம் கொடுக்கும் பொழுது அவரும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார். யாரு, சர்வபௌம பட்டாச்சாரி. இறுதியில அவர் இறுதியில அவர் தோற்றும் விடுகிறார். He was defeated. Absolute truth is neither impersonal nor without power. அதாவது ரூபமற்ற தன்மையோ இல்ல ஆற்றல் இன்றியோ கிடையாது. ஆற்றல் மற்றும் ஆற்றல் உடையவர் எல்லாம் அத்வைத ரூபத்துல இருக்கிறது அப்படின்னா அதை பிரிக்க முடியாது இரண்டுமே. சோ அப்படிங்கிறத வந்து சொல்றார். அச்சிந்த பேத அபேத தத்துவம் அப்படின்னா ஜீவாத்மா எக்ஸாம்பிள், ஜீவாத்மா பரமாத்மா இயல்பினால் ஒன்று, அங்கே வேதம் என்றது கிடையாது. ஆனா அளவு பார்க்கும் பொழுது அணு ஆத்மா இது, அது வந்து விபு ஆத்மா. சோ அங்கே
அச்சிந்தா அப்படின்னாலே அளவிட முடியாத அந்த நிலையில பார்க்கும் பொழுது இந்த இது வந்து நாம் எல்லாருமே ஒரே ஒரு துரும்பு மாதிரிதான். அவர் வந்து முழுவதுமாக, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது இன்கன்சீவபிள் பொட்டன்சிஸ் இல்லையா, நமக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளோட நாம பிரம்ம நிலை அடைந்தா நாம் இறைநிலை அடைந்து விட்டோம் என்பது மிக மிக தவறு. we can never become God. the concept is totally wrong இல்லையா. நம்ம என்னதான் அஷ்ட சித்திகளை வந்து நம்ம பெற்றாலும் கூட நம்மளால் எல்லாவற்றையுமே வந்து செயல்படுத்த முடியாது. we have our own limitations இருக்கு நமக்கு எல்லாருக்குமே இல்லையா. சோ குறையுடைய புலன்கள் இருப்பவர்கள், தவறு செய்பவர்கள் இல்லையா, ஏமாற்றக்கூடிய குணம் உண்டு, மாயையில் சிக்கி கொள்பவர்கள். சோ மாயையில் சிக்கி கொண்டு நாம என்ன உணர்றோமோ அதை தான் நம்ம ஏத்துக்குவோம். அடுத்தவங்க சொன்னா கூட நம்ம கண்டிப்பா கேட்க மாட்டோம். ஆனா பகவான் அப்படி கிடையாது. இஸ் above the three modes இல்லையா. அவருக்கும் மாயைக்கும் அவராலே மாயை கட்டுப்படுத்தப்பட்டாலும் அந்த மாயையோட அவர் வந்து தொடர்பு கிடையாது. அப்படின்னா சம்பந்தப்படுத்திக்கிறது கிடையாது. மாயே வந்து அவரின் கீழே இயங்கி கொண்டிருக்கிறது. சோ இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து அவங்க இருவருக்கு மத்தியில வந்து நடக்கக்கூடிய ஒன்று. அது நீங்க போக போக இருக்கக்கூடிய ஸ்லோகத்தெல்லாம் நீங்க வாசிக்கும் போது நல்லா புரிஞ்சுப்பீங்க. There was much discussion on this issue between Sarvabhauma Bhattacharya and Chaitanya Mahaprabhu, but despite all his endeavors, Bhattacharya was defeated. கடைசியில அவர் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இறுதியில பட்டாச்சாரியார் வந்து தோற்கடிக்கப்பட்டார். At the request of Sarvabhauma Bhattacharya, Chaitanya Mahaprabhu explained Atma Rama ஸ்லோகம் இல்லையா. in 18 விதமான வகையில வந்து அவர் வந்து அதை எடுத்துரைக்கிறார். when Bhattacharya, அதை பத்தி இதுல சொல்லியிருப்பாங்க, நம்ம பின்னாடி படிக்கும்போது வரும். when the Bhattacharya came to his senses, so அவர் கொடுத்த விளக்க உரை எல்லாமே அவர் கேட்ட பிறகு அவரும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு வர வேண்டியதாயிடுச்சு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு disclosed his real identity. அதாவது அதற்கு ப்ரூஃப் வேணும் இல்லையா, அதுக்காக அவர் வந்து அந்த ஷட் ரூபத்தை வந்து காட்டுறாரு. பட்டாச்சாரியா தென் recited 100 verses. அதுக்கப்புறம் அவர் வந்து 100 ஸ்லோகங்கள் வந்து பண்றார், எழுதுறார். யாரு? சைத்தன்ய மகாபிரபுவை வந்து புகழ்ந்து. அண்ட் தென் அவர் தன்னுடைய நமஸ்காரங்களையுமே அவ்வாறே அவர் தெரிவிக்கிறார். அதன் பிறகு கோபிநாத் ஆச்சாரியா அண்ட் அதர்ஸ் ஹேவிங் சீன் த வண்டர்ஃபுல் பொட்டன்சிஸ் இல்லையா, சைத்தன்ய மகாபிரபுடைய ஆற்றலை பார்த்து அவங்களும் வந்து ஆனந்தம் கொண்டார்கள். ஒரு நாள் காலை, அதாவது சைத்தன்ய மகாபிரபு எப்போ கோயிலுக்கு போனாலும் அங்க பிரசாதத்தை வாங்கிட்டு வந்தா நேரா சர்வபாமம் பட்டாச்சாரியாருக்கு வந்து அந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு தான் போவாராம். சர்வபாமம் பட்டாச்சாரியா எழுந்து குளிக்காம இருந்தா கூட அவர் கொடுத்த பிரசாதத்தை வந்து மேன்மையா கருதி அவர் அப்பவே ஸ்வீகரிச்சு விடுவாராம். அதை பத்தி பெருசா யோசிக்க மாட்டாராம். இது மாதிரி ஒரு நாள் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வந்து பட்டாச்சாரியார் கேட்கிறார், வாட் இஸ் த பெஸ்ட் வே டு வர்ஷிப் அண்ட் மெடிடேட். அப்படின்னா ஒரு பக்தி பண்றதையுமே தியானம் பண்றதையுமே வந்து இருவேறு நிலைகளாக அவர் வந்து பிரித்து காண்கிறார். ஆனா பக்தி அப்படி கிடையாது, ஒரு நிலைப்படுத்துறதே தியானம் இல்லையா. அதை கொண்டு நாம பக்தி கொள்ளணும். இது இரண்டையுமே நம்ம பிரிக்க முடியாது, இது நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. தியானம் என்ன, எதையோ ஒரு இலக்கு வச்சு நம்ம தியானம் பண்ணிட்டு இருப்போம். இறைவனுக்கு நம்ம வந்து பக்தி பண்றோம்னா நம்முடைய மனசு ஆட்டோமேட்டிக்கலி இறைவனை தியானிக்க துவங்கும் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து நாம பக்தி அவர் மேல நம்ம எடுத்துட்டு போவோம். அததான் இந்த இடத்துல வந்து கேட்கிறாரு. அதுக்கு மகாமந்திர ஜபம் பண்ணுன்னு சொல்றாரு. அப்படின்னா தட்ஸ் இட். சோ இந்த மகாமந்திர ஜபத்திலே தியானமும் அடங்கி இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வழிபாடும் அடங்கி இருக்கு. சோ வழிபாட்டையும் தியானத்தையும் நாம தனித்தனியா பிரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பக்தியில இரண்டும் ஒண்ணுதான். On another day, Bhattacharya wanted to change the reading. Tatte anukampam. I think this also comes in one sloka. Tatte anukampam. ஒரு ஸ்லோகம் வருது, பாகவதம்ல தான் வருது. தத்தே அனுகம்பம். தத்தே அனுகம்சோ சமீக்ஷா மானோ புஞ்சா ஏவாத்ம கிருதம் விபாகம் ஹிருத்பாக் வபூர்பி விததான் நமஸ்தே ஜீவதே ஜீவேதாயோ முக்தி பாதே. இங்கதான் முக்தி பாதே சே தயாபாக். ஐ திங்க் இந்த ஸ்லோகம் நீங்க ஒருவேளை உங்களுக்கு அதிக மக்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்களா எனக்கு இல்ல மாதாஜி, என்ன சொல்லல, சொல்லி தரல. ஓகே ஓகே ஓகே. இல்ல நீங்க இனிமே சொல்லி தருவாங்க மாதாஜி, இப்பதானே வருது. இல்ல நீங்க நீங்க நடுநடுல நீங்க காலையில ஏற்கனவே நிறைய படிச்சிருக்கோம், இது இன்னும் படிக்கல. ஓகே ஓகே. When one earnestly waits for you to bestow your conscious mercy upon him,
all the while patiently suffering the reactions of his past misdeeds and offering your respectful obeisance with his heart, words and mind. த்ரீதண்டி இல்லையா? மனசு அதாவது மனசு அதாவது ஹிருதயம், வார்த்தைகள் மற்றும் உடல், இந்த மூன்றும் இல்லையா? இந்த மூன்று தான் வந்து த்ரீதண்டிக்கு வர்றது. ஓகே, ஏகதண்டி வந்து நான் ஆத்மா அப்படின்னு சொல்றதுதான் வந்து, அதாவது ஆற்றல் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அது ஒண்ணுதான் ஏகதண்டம். பட் த்ரீதண்டிக்கு வந்து நம்ம ஈவன் ஸ்ரீ வைஷ்ணவா இருக்கட்டும், த்ரீதண்டிஸ் எல்லாமே வைஷ்ணவாஸ் தான் இல்லையா? சோ மனது, வார்த்தைகள் மற்றும் உடல், இந்த மூன்றும் இஸ் ஷுவர்லி எலிஜிபிள் ஃபார் லிபரேஷன் ஃபார் இட் இட் ஹஸ் பிகம் ரைட்ஃபுல் கிளைம் இல்லையா? சோ முக்தி பாதே, இந்த இடத்துலதான் அவர் வந்து சொல்றார். அவர் வந்து முக்தி பாதே, அதுல வந்து இட் டிட் நாட் லைக் த வேர்ட் முக்தி பாதா, we wanted to substitute பக்தி பாதா. சைத்தன்ய மகாபிரபு அட்வைஸ் சர்வபௌமா நாட் டு சேஞ்ச் த ரீடிங். அதாவது நாம வந்து வேத சாஸ்திரங்களை மாற்றி அமைக்க கூடாது. நமக்கு அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லைன்னா நாம அதை வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதனால அந்த அட்வைஸ் கொடுத்தாரு. பிகாஸ் முக்தி பாதா இண்டிகேட்டட் எது? பகவானுடைய திருப்பாதங்கள். அப்ப பாதங்கள் வரும்போது அந்த இடத்துல ரூபம் இல்லையா? அப்ப அவர் எடுத்துக்கணும். ஈவன் ஆதிசங்கராச்சாரியார் கூட அவரிடம் தான் அந்த அத்வைதமே வந்தது. ஆனா அவர் வந்த காலகட்டத்துல அவர் ஆத்மா என்பதை கொண்டு வந்தார். எங்க வேத சாஸ்திரங்கள் எல்லாம் இல்லாம போயிடுமோன்றதுக்காக அதை வந்து ரெஸ்கியூ பண்ணார். அவருடைய அவதார நோக்கமே அதுதான். அதுக்காக அவர் வந்து கிருஷ்ணர் இல்லை என்று அவர் வந்து எங்கேயுமே வந்து சொல்லல. ஆனா அதற்கு பின்னாடி வந்த அத்வைதிகள்னா அதை எடுத்துக்காம அவர்களுடைய உணர்தல் பிரகாரம் அவர்கள் செயல்பட்டார்கள். சோ அதனால இந்த முக்தி பாதா அப்படிங்கிறது வந்து பகவானுடைய திரு பாதங்களை சொல்வது இல்லையா? சோ அப்போ அது ஒரு தூய பக்தன் பகவான திரு பாதங்களை தான் எண்ணுவான். பிகாஸ் ஆஃப் மை பிகாஸ் த மீனிங் இஸ் ஏசி ஐ ஸ்டில் ப்ரிஃபர். அப்புறமா அவர் வந்து ஓகே, அதாவது இதற்கான விளக்கம் கொடுத்து அதுக்கப்புறம் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இது வருது. அதுக்கப்புறம் அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் அவருடைய அதாவது அசோசியேட்ஸ் எல்லாருமே வந்து அதாவது ஆனந்தம் கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இந்த விளக்கங்கள் கொடுத்து அவர் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் வந்து அதுக்கு பிறகு அவர் சிறந்த வைஷ்ணவர் ஆனார். யாரு? சர்வபௌம பட்டாச்சாரியா. அண்ட் தென் அவரே தொடர்ந்து அவர் பின்னாடி வந்து அவருடைய சிஷ்யர்களுமே வந்து அதாவது பகவானுக்கு வந்து ஒரு வைஷ்ணவ இதை வந்து அவங்களும் எடுத்துட்டாங்க. சோ இது வந்து இந்த இன்ட்ரோடக்ஷன். இன்னைக்கு இதை முடிக்கலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி இந்த 2 ஸ்லோகம் மட்டும் நம்ம பார்த்தோம். ஓகே, ஆத்மராம ஸ்லோகம். சூத உவாச்ச ஆத்மா ராமஸ்ச முனயோ நிர்க்ரந்தா அபி உருக்ரமே குர்வந்தி ஹைதுகீம் பக்திம் இத்தஹம் பூத குணா ஹரிஹி. அதாவது சூத கோஸ்வாமி சொல்றார், அதாவது ஆல் டிஃபரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஆத்மா ராமாஸ், அதாவது நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து அவரவர்களுடைய உணர்தல் இல்லையா? நம்ம தெய்வீகமான நிலை கொள்ளும் பொழுது நம்முடைய உணர்தல்கள் வந்து வேறுபட்டு இருக்கும் இல்லையா? அப்படின்னா ஒருத்தர் வந்து ஞானத்துல இருப்பாங்க, ஒருத்தர் தியானத்துல இருப்பாங்க, ஒருத்தர் பக்தியில இருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய தன்னுணர்வு பாதையில அவங்க நிலை பெறும் பொழுது அந்த இடத்துல அவங்க ஆனந்தமயமாக ஒரு நிலையில இருப்பாங்க, சச்சித் ஆனந்த நிலையில இருப்பாங்க. That means those who take pleasure in Atma, the spirit self, எஸ்பெஷலி எந்த பாதையில? தன்னுணர்வு பாதையில. அப்படிப்பட்டவர்கள் வந்து தோ ஃப்ரீ ஃப்ரம் ஆல் கைண்ட் ஆஃப் மெட்டீரியல் பாண்டேஜ், அதாவது இந்த பௌதிக பந்தங்களிலிருந்து அவர்கள் வந்து விடுதலை பெற்றிருந்தாலும் மேலும் அவர்கள் வந்து அந்த கலங்கமற்ற பக்தி தொண்டை வந்து பகவானுக்கு செய்யணும்ன்ற அந்த ஆசையை அவர்கள் மேன்மேலும் அபிவிருத்தி செய்து கொண்டாலும், சோ அதாவது அபிவிருத்தி தோ ஃப்ரீட் ஃப்ரம் ஆல் கைண்ட் ஆஃப் சாரி இந்த பௌதீக இதுல இருந்து பந்தத்திலிருந்து அவர்கள் வந்து விடுதலை அடைவார்கள் எப்பொழுதுனா அவர்கள் வந்து பகவானுக்கு வந்து திருத்தொண்டு புரிந்தால் ஒழிய இல்லையா? அந்த திருத்தொண்டு புரியறதுக்கு அவர்களுக்கு அந்த உணர்வு செய்யணும்ன்ற அந்த உந்துதல் கண்டிப்பா அவங்களுக்கு ஏற்படணும். அப்படியே ஏற்படக்கூடிய ஒருத்தருக்கு மட்டும்தான் வந்து இந்த பௌதீக பந்தங்கள்ல இருந்து விடுதலை என்பது கிடைக்கும். அப்படின்னா the Lord possesses transcendental qualities and they therefore can attract everyone including liberated soul. அதாவது அப்படிப்பட்ட முக்தி பெற்ற ஆத்மாக்களையுமே வந்து பகவான் வந்து ஈர்க்கப்படுகிறார் அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. சோ இங்க எத்தனை எழுத்துக்கள்? ஆத்மா ராமா 11 ஃபேக்டர்ஸ் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனா டோட்டலா இங்க ஒரு 7. ஆத்மா ராம முனையும் இங்கே இருக்கு. சைத்தன்ய மகாபிரபு நிறைய full ஆ கொடுத்திருக்காங்க. ஆமா,
ஸ்ரீல சனாதன கோஸ்வாமிக்கு சொல்றார். அவருக்கு அந்த எத்தனை எத்தனை நாள் அவர் வந்து சொன்னார், அவருக்கு 1 மாசம் தானே, 1 மாசம் 3 மாசமா சனாதன கோஸ்வாமிக்கு ஐ திங்க் 1 month தான் நினைக்கிறேன். அவருக்கு வந்து இந்த பகவான் அவருக்கு வந்து எல்லாத்தையுமே அவர் எடுத்துரைக்கிறது இல்லையா. சோ ஜெயில இருந்து தப்பிச்சுட்டு வந்த பிறகு இல்லையா, சோ பிரயாக்ல தானே மீட் பண்றாங்க சைத்தன்ய மகாபிரபு சனாதன். அங்கே அவரோடே தங்கி வந்து ஆத்மாராம நிலையை பற்றி வந்து சனாதன கோஸ்வாமிக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு எடுத்துரைக்கிறார். அதுல இந்த 18 ஃபேக்டர்ஸ், அதாவது காரணங்களை பார்க்கணும் நம்ம இந்த இடத்துல. ஒண்ணு, ஆத்மா ராமா முனையோ நிர்கிரந்தி அபி சா உருக்கிரமா குருவந்தி ஐத்விகிம் அப்படின்னா அந்த வார்த்தைகளே பக்தி இத்தம் பூதகனா அரிஹி அக்கார்டிங் டு விஸ்வ பிரகாஷ சாங்ஷனரி, அதாவது சான்ஸ்கிரிட் டிக்ஷனரி பிரகாரம் there are 7 synonyms, அதாவது 7 விதமான ஈக்குவலண்ட் வேர்ட்ஸ். சினோனிம்ஸ்னாக்கா சமமான வார்த்தைகள் ஆத்மாவுக்கு. பிரம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல், சில சமயத்துல உடலை கூட நம்ம ஆத்மான்னு சொல்றது. மனச ஒரு சில சமயத்துல ஆத்மா, அதாவது அது எந்த எந்த வியாக்கியானத்துல எந்த மாதிரி சொல்லியிருக்காங்களோ அதற்கு ஏற்றவாறு அந்த இடத்துல மனசு வந்து ஆத்மாவா கருதப்படும், உடலை வந்து ஆத்மாவா கருதப்படும். முயற்சிக்கு கூட வந்து ஆத்மாவாக கருதப்படும். அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல்லையுமே மனசுல இருந்துதான் வர்றது எல்லாமே, அதாவது ஆத்மால இருந்து தான் எல்லாமே வர்றது இல்லையா. சோ அந்த ஆத்மா வந்து ஒரு நிலையிலுமே வந்து இந்தந்த மாதிரியான நிலைகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்டியூரன்ஸ் அப்படின்னாக்கா அதை வந்து அனுபவிக்கிறது, அதாவது ரிஜாய்சிங் இல்லையா. அதை வந்து இப்ப வந்து பெயினா இருந்தாலும் அதை என்டியூர் பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா. வலியா இருந்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடியது இல்லையா. துன்பம் இன்பம் இரண்டையுமே தாங்கக்கூடிய தாங்குதல் அப்படிங்கறதுதான் அந்த என்டியூரன்ஸ்ன்றது. என்டியூரன்னா முயற்சி பண்றது. ஓகே, புத்தி கூட வந்து சில சமயத்துல வந்து ஆத்மாவுக்கு தான் ரெஃபர் பண்ணுவாங்க. அடுத்து பர்சனல் ஹேபிட்ஸ், தன்னுடைய அவங்களுடைய சுய, அதாவது அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய ஹேபிட்ஸ் போது நீங்க பழக்க வழக்கங்கள் இல்லையா, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள். ஸோ முனைய அப்படின்னாக்கா தோஸ் ஹூ ஆர் தாட்ஃபுல், அதாவது யோசிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள். அடுத்து இந்த செயலை எப்படி செய்யலாம்னு யோசித்து செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்கள் தான் வந்து முனைய. அடுத்து வந்து தோஸ் ஹூ ஆர் கிரேவ் அண்ட் சைலண்ட் அப்படின்னா, கிரேவ் மீன்ஸ் டைரக்ட் ஹிட். அது தப்புனா தப்பு தான், ரைட்னா ரைட்டு தான். நம்ம பிரபுபாதர் இஸ் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அவரே இஸ் கிரேவ், டைரக்டா ஹிட்டா சொல்லிடுவார் அவர் வந்து. ஸோ இன்னும் தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டி ஆஃப் எ கிரேட் சேஜஸ் ஆல்சோ இல்லையா. ஒரு சன்னியாசியினுடைய குவாலிட்டிஸுமே அதுதான். சன்னியாசியா இருப்பவன் வந்து பிளண்டா வந்து உண்மையை சொல்லிடுது. கிரகஸ்தர்களுக்கு அப்படிதான் அட்வைஸ் பண்ணாதான் அவங்க வந்து வாழ்க்கையில வந்து நன்னிலை அடைவார்கள். நம்ம வந்து பூசியா சொன்னோம்னா அது கரெக்ட் கிடையாது. தட் இஸ் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் குவாலிட்டி ஆஃப் எ சன்னியாசி. ஸோ அதாவது 13th சாப்டர்ல இந்த கொஸ்டின் வரும் உங்களுக்கு. 13th சாப்டர்ல வருது. ஸோ வாட் இஸ் த எம்ப்ளம் ஆர் அறிகுறி, ஒரு சன்னியாசினுடைய மேன்மையான அறிகுறி என்ன அப்படின்னாக்கா, அவர் உள்ளதை வந்து அப்படியே அடுத்தவங்களுக்கு அது பாதகமா இருந்தாலும், அதாவது செயல் வழிபாடு, ஒரு உபதேசம் பண்ணும்போது நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா அது அப்படிதான் சொல்லணும். இல்ல பரவாயில்ல நீ இப்படி செய் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தவறு இல்லையா. சோ இருப்பதை அவ்வாறே வந்து எடுத்துரைத்து அதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய என்னது நன்மைகள் என்னன்றது வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லையா. மேலும் வந்து ஆஸ்டெசிக்ஸ், இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து நம்ம இவங்களை சொல்லலாம், யார காந்தாரி சொல்லலாம் இல்லையா. தன்னுடைய கணவர் இந்த பிரபஞ்சத்தை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கண்ணை கட்டிக்குவாங்க. அதாவது அடுத்தவங்களுக்காகவே, அதாவது தன்னுடைய கடமையாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா. அவங்களும் கண்ணை கட்டிட்டு கணவருக்கு வந்து சமமாக தான் கணவர் அனுபவிக்காததை தான் எதையுமே அனுபவிக்க கூடாது, அந்த பதிவிரதா தன்மை இதெல்லாமே வந்து ரொம்ப அதான் ஆஸ்ட்ரிசிஸ்ல வரும். ஸோ அந்த அளவுக்கு பர்சிஸ்டன்ஸ் அப்படின்னாக்கா நம்ம நிலைத்து நிற்கக்கூடிய தன்மை. எவ்வளவு புயல் அடிச்சாலுமே இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் புயல் அடிச்சா நாணல் வந்து வளைஞ்சுதான் கொடுக்குமே ஒழிய அது விழாது இல்லையா. பர்சிஸ்டன்ஸ், அதாவது நம்ம தாங்கி கொள்ளக்கூடிய தன்மை. அதை வந்து அந்த நிலையை வந்து கடந்து செல்லும் பொழுது நம்ம வந்து மனசு உடைஞ்சு போவாம அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போறது இல்லையா. ஒரு கடினமான சூழ்நிலையை கூட நம்ம வந்து கடினமான சூழ்நிலையாக கருதாமல் இதை நாம கடந்து செல்லணும்ன்ற அந்த மனப்பக்குவத்தோட செயல்படுறது. மெண்டிகன்ஸ் அப்படின்னாக்கா இவங்க இது எக்ஸாம்பிள் நாரதரை சொல்லலாம் இல்லையா. மெண்டிகன்ஸ், அதாவது நல்ல சேஜஸ், இவங்க எல்லாருமே மெண்டிகன்ஸ் சொல்லுவாங்க. மெண்டிகன்ஸ் இந்த
லோக சஞ்சாரம், அங்கங்க போயிட்டு நம்ம எல்லாருக்கும் நன்மைகள் புரியறது, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் மெண்டிகன்ஸ். மெண்டிகன் சொல்லுவாங்க. சேஜஸ் அதாவது துறவிகள். அடுத்து வந்து செயின்ஸ், ரிஷி முனிகள். முனிகள் வரும், முனி முனி வந்து செயின்ஸ் ஆக்சுவலி. ஓகே, சோ இந்த இடத்துல சேஜஸ் வந்து துறவிகள், அடுத்து வந்து ரிஷிகள் வந்து செயின்ஸ் வந்து துறவிகள். இவன் மெண்டிகன்ஸ் என்னவது இந்த பரிவர்காச்சாரியா அந்த மாதிரி நிலை, பரிவர்காச்சாரியா நிலை. அப்படின்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க இவங்க. ஸோ அதாவது திரிஞ்சுட்டே இருப்பாங்க, எங்கெங்க உதவி தேவையோ அந்த இடத்துல போயிட்டு இவங்க அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு வருவாங்க. இந்த இந்த இது வந்து நீங்க வாசிங்கோ, வெரி வெரி நைஸ். இந்த ஒரு ஸ்லோகத்தை வாசிச்சீங்கனாலே நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். ஸோ இங்க அந்த 18 குவாலிட்டிஸ்க்காக தான் இதை உங்களுக்கு நான் வந்து எடுத்துரைக்க வேண்டியதா இருந்தது. மேலும் வந்து இந்த 10வது சாப்டர்ல 10வது கேண்டோ 14வது அத்தியாயம் 8வது ஸ்லோகம் வந்து தத்தே அனுகம்பம்சு சமிக்ஷமானோ புஞ்சான ஏவாத்மா கிருதம் விபாகம் ஹிருத்வாக் வபூர்பீர் விததான் நமஸ்தே ஜீவதே யோ முக்தி பாதாசதயாபாக். ஸோ இதனுடைய விளக்க உரையில நம்ம என்ன பாக்குறோம்னா, ஒன் ஹூ இஸ் earnestly வெயிட்டிங் ஃபார் யூ. அதாவது இங்க யூ என்பது பகவானை வந்து குறிக்கிறது. சோ இங்க யாருக்கு யாருக்கு மத்தியில இந்த இது உரையாடல் நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா இந்த சாப்டர்ல? சார்வபௌம பட்டாச்சாரியாருக்கும் இல்ல சைத்தன்யர். இது அது வந்து சைத்தன்ய சரிதாமிரதம், பாகவதம். பாகவதத்துல ஆமா ஆமா, பாகவதம்ல 14th சாப்டர் யாருக்கு யாருக்கு மத்தியில உரையாடல். பிரம்மா பிரேயர்ஸ் டு லார்ட். ஓகே, பகவானுக்கு புகழாரங்கள் சூட்டுகிறார் பிரம்மர். ஓகே, அவர் என்ன சொல்றார்? ஒன் ஹூ earnestly waits for you. எஸ், இந்த பொறுமை கண்டிப்பா தேவை இல்லையா, ரொம்பவுமே தேவை. நம்ம வீட்டுல நிறைய அனுபவங்கள் நம்ம எல்லாருமே வந்திருப்போம் இல்லையா. இப்ப நம்ம ரொம்ப துயரத்துலதான் இருப்போம், பகவான்கிட்ட வேண்டிகிட்டே தான் இருப்போம், பகவானே இதை கடந்து செல்றதுக்கு எனக்கு ஒரு மார்க்கத்தை காட்டு காட்டு காட்டுன்னு. ஆனா அது நாட்கள் ஆகலாம், திங்கள்கள் ஆகலாம், வருடங்கள் கூட ஆகலாம். ஆனாலும் நமக்கு சொல்யூஷன் வந்திருக்காது. ஆனாலும் நம்ம வந்து விடாம அவர்கிட்ட நாம மார்க்கத்தை கேட்டு நாம கண்டிப்பா மார்க்கத்தை கேட்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. நாம ஒண்ணும் அவரை வந்து இதுல இருந்து இக்கட்டுல இருந்து என்னை காப்பாத்துன்னு நம்ம வேண்டல. இந்த இக்கட்டை வந்து எப்படி எடுத்துட்டு போகிறதுன்னு தெரியாம தத்தளிச்சுட்டு இருக்கோம், அதற்கான பாதையை அவர் காட்டணும் இல்லையா. அதை நம்ம கண்டிப்பா கேட்கலாம். அந்த மாதிரி நம்பிக்கை கொண்டு, earnestly மீன்ஸ் நம்பிக்கை, நம்பிக்கை கொண்டு ஒருத்தர் வந்து வெயிட் பண்றாங்க பகவான் டு bestow your causeless mercy upon him. பகவானுடைய கருணை பெறுவதற்காக அவர் வந்து காத்து கொண்டிருத்தல் இல்லையா. சோ பக்தி கொண்டு அவர் காத்து கொண்டிருக்கார். ஆல் த வைல் பேஷன்ஸ்லி, அதாவது பொறுமையோட, சஃபரிங் த ரியாக்ஷன்ஸ் ஆஃப் his past misdeeds and இல்லையா, அதாவது தன்னுடைய கடந்த கால சங்கடங்களை எல்லாம் அவர் வந்து அனுபவித்து கொண்டு, இப்ப நம்ம சங்கடத்துல இருக்கிறமே, இந்த சங்கடம் வந்து பகவானே என்ன இந்த சங்கடத்துல இருந்து வெளியே கொண்டு வான்னு அவன் வந்து கேட்கல. இந்த சங்கடத்திலேயே உணர்ந்து கொண்டு எப்பொழுதுமே இறைவனுடைய கருணைக்காக காத்துக்கூட, அது ஹையஸ்ட் லெவல் இல்லையா. அப்படிப்பட்டவர்கள் வந்து, ஏன்னா அவர் அனுபவிக்கக்கூடிய அந்த பாவங்கள் எல்லாமே தன்னுடைய முந்தைய காலத்தினுடைய கர்ம பலன்கள். நாம் அந்த ஜென்மத்துல என்னென்ன தவறுகள் செய்தோமோ அதற்கான பாவத்தை தான் நாம் இங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உணர்ந்து அறிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை அவங்க பெற்றிருப்பாங்க. அண்ட் மேலும் அவர்களுடைய ஹிருதயத்திலிருந்தே பகவானுக்கு வந்து நமஸ்காரங்களை, அப்படின்னா இதயபூர்வமான பகவானுக்கு வந்து சேவகம் செய்யறது இல்லையா, அவருடைய பாதங்கள் தஞ்சம் அடையிறது. சோ அந்த ஹிருதயம் மற்றும் வார்த்தைகள் இல்லையா, உடல், இந்த 3 நிலைகளிலுமே வந்து ஒருத்தர் வந்து பகவானுக்கு வந்து தன்னுடைய சமர்ப்பணத்தை தெரிவிப்பவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் என் நிலை ஆயினுமே அவர்கள் வந்து விடுதலைக்கு வந்து அவர்கள் வந்து தகுதி பெறுகிறார்கள். இட் இஸ் அ ரைட்ஃபுல் கிளைம் இல்லையா. நமக்கு எப்படி நம்ம அப்பா அம்மாவுடைய ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கலி வர்றதுக்கு நமக்கு எப்படி ரைட்ஃபுல் கிளைமோ, அதே மாதிரி பகவானிடத்துல நமக்கு வந்து விடுதலை அடைவதற்கு வந்து மார்க்கம் என்பது நம்முடைய கிளைம். அது we can claim it இல்லையா. ஸோ 100% இட் இஸ் கேரண்டி அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த ஸ்லோகம் தான் நம்ம இங்க பாக்குறோம். ஸோ இந்த இடத்துல முக்தி பாதே அதை சொல்றதுக்கு தான் இந்த ஸ்லோகத்துல இருந்து எடுத்திருக்காங்க. எஸ், விடுதலைக்கு தான். பக்தி பாதை வந்து
பக்தி பாதை வில் நாட் சூட். ஆனா அவர் அதை வந்து பக்தியின் மூலியமா பகவான பாதங்களை சேரலாம்னு அவர் நினைக்கலாம். ஆனா பக்தி கொள்வதால் நமக்கு வந்து மோட்சத்திற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்குது. அதனால அது முக்தி பாதை என்பது வந்து மிக மிக சிறந்தது ஒன்று இல்லையா. இப்ப நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஏன்னா நிறைய நேரம் எடுத்துட்டேன். மாதாஜி உங்களுக்கு 1/2 hour தான் எடுப்பாங்க இல்லையா. ஹரே கிருஷ்ணா. இட் டுக் லாட் ஆஃப் டைம். ஓகே, நாளையில இருந்து நம்ம டக்கு டக்குன்னு ஸ்லோகங்களுக்கு போலாம். சோ இந்த சாப்டருடைய சம்மரி மொத்தமே சொல்லிட்டேன். ஓகே, சோ இந்த சம்மரி கொண்டு நீங்க இந்த சாப்டரை வந்து படிச்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, டில் ராதிகா மாதாஜி கம்ஸ், let us continue.